மியூசிக் பண்ணலாமா பின்னாடி? இல்ல இல்ல நம்ம அப்புறம் இது பண்ணிக்கலாம். ஆஹா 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 வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட். அப்புறம் கத்தக் கத்தக் பண்ணுவியா நீ? வெறும் பரதநாட்டியம் தானா? அப்பா ஓய்யோ ஓவோ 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 ஓ வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட். ஜம்ப் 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 ஜம்ப். காலை கிராஸ் பண்ண. வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட். You like the music? You like it? கால் கால் கிராஸ் எடுத்தாச்சு. அது இப்படி கிராஸ் பண்ணுது. வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட். I'm proud of you. Very good. I'm done. Next. नहीं मैडम. Huh?
टाइम ಕೊಡಲ್ಲ ಅದೇ ಬಂದಾಳ ಬರ್ಡೇದು ಇನ್ನ ಆಯ್ತಾ